Hi guys, welcome to Codeword Tamil. இன்னைக்குள்ள வீடியோல என்ன பார்க்க போறோம்னா எப்படி டெலிகிராம்ல ஒரு சேனல் ஆன் பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன் டெலிகிராம்ல சேனல் ஆன் பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கலாம், இல்லாட்டி பிளாக் ஏதாவது வச்சிருக்கலாம். நம்ம யூடியூப் சேனல்ல போடுற வீடியோஸ் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு அதுக்கு லிங்க் இருக்கு இல்லையா, அந்த லிங்கை வந்து நம்ம டெலிகிராம்ல ஷேர் பண்ற டைம் டெலிகிராம்ல இருக்காங்க இல்லையா மெம்பர்ஸ், அவங்கலாம் நம்மளோட வீடியோ வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பிளாக்ல போடுற போஸ்ட்டையும் அதோட லிங்கை வந்து நம்ம டெலிகிராம்ல ஷேர் பண்ற டைம் அவங்களும் பார்த்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஸோ எப்படி டெலிகிராம் சேனல் ஆன் பண்றது அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நம்மளோட டெலிகிராமை ஆன் பண்ணி ஓப்பன் பண்ண பிறகு இந்த 3 லைன்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிடுவோம். கிளிக் பண்ண பிறகு இதில் ஒவ்வொரு செட்டிங்ஸாக நம்ம பார்ப்போம். இது வந்து நைட் டைம் வந்து இதை ஆன் பண்ணிக்கிட்டா நைட் டைம் யூஸ் பண்ணுற டைம் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஓகே, இதில் செட்டிங்ஸ் போயிட்டு பார்த்தோம்னா நம்ம ப்ரொஃபைல் பிக்சர் செட் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் பிக்சரும் நம்ம எடிட் பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நார்மலாக நம்ம டெலிகிராமுக்கு ப்ரொஃபைல் பிக்சர் போடுறது தான். நம்ம சேனல் கிரியேட் பண்ணுறப்ப தனியாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ப்ரொஃபைல் பிக்சர் சரி. அதே அடுத்து நோட்டிஃபிகேஷன் போயிட்டு பார்த்தோமா இருந்தால் இது ஃபுல்லாகவே நம்ம வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். இதில் கீழே பார்த்தோமா இருந்தால் நோட்டிஃபிகேஷனில் எப்படி வரணும் அப்படி அதில் எப்படி நான் பிசிலேயோ இல்லாட்டி மொபைல்லையோ ஷோ ஆகணும் அப்படின்ட்டு இருக்கும். மொபைல்லையும் பிசிலையும் ஒரே மாதிரி தான். ஓகே, அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ நம்ம எப்படி சேனல் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தோம்னா நியூ குரூப்னு ஒன்று இருக்கும், நியூ சேனல் அப்படின்னு இருக்கும். குரூப்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் மாதிரி குரூப்பில் சேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் சேனல் க்ரியேட் பண்ணுற டைம் நம்ம அப்லோட் பண்ணுறது வியூவர்ஸ் வந்து பார்க்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு எப்படி சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நியூ சேனல்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண பிறகு இப்படி வரும். இதில் வந்து நம்ம சேனல் நேம் கொடுத்துக்கலாம். ஸோ நான் சும்மா கொடுக்குறேன். கொடுத்த பிறகு இங்கே நம்ம வந்து ப்ரொஃபைல் பிக்சர் போட்டுக்கலாம். சேனலுக்காக வந்து லோகோ. ஓகே, நான் சேவ் பண்ணிக்கிறேன். கிரியேட் கொடுத்த பிறகு இது வந்து பப்ளிக் சேனலா ப்ரைவேட் சேனலான்னு இருக்கு. நம்ம வந்து பப்ளிக் சேனல் தான் அது. ஸோ அதை நான் பப்ளிக் கிளிக் பண்ணி இது ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது சும்மா ஸ்கிப் பண்ணிக்க வேண்டியது நம்ம. ஓகே, இப்போ சேனல் கிரியேட் ஆயிடுச்சு. கிரியேட் ஆன பிறகு நான் ஒரு போஸ்ட் போட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே நான் போஸ்ட் ஒன்று போட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம யூடியூப் சேனல் லிங்க்ஸையும் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கூட இன்னும் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம டெலிகிராம் சேனலில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.